எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்தோம். அதாவது ராசி அதிபதிகள் ஆண் பெண் இருவருக்கும் நட்பு கிரகங்களாக இருந்தாலும் ஒரே கிரகமாக வந்தாலும் இந்த தின பொருத்தமோ யோனி பொருத்தமோ இருந்தால் மட்டும் திருமணம் செய்யலாம் அப்படின்ட்டு பார்த்தோம். அந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா நிறைய பேர் கமெண்ட்டில் கேள்வி கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தின பொருத்தம் இல்லாமல் இருக்குது, மேரேஜ் பண்ணலாமா அப்படின்ட்டும், யோனி பொருத்தம் இல்லாமல் இருக்குது, மேரேஜ் பண்ணலாமா அப்படின்ட்டும் கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கான விளக்கம் தான் இந்த வீடியோ. ராசி அதிபதிகள் நட்பு கிரகங்களாக இருந்து இருவருக்கும் ராசி அதிபதி ஒரே கிரகமாக வரும்பொழுது இந்த தின பொருத்தம் இல்லை அப்படின்னா, அதாவது யோனி பொருத்தம் இருந்து தின பொருத்தம் இல்லாமல் இருக்குது அப்படின்னும்போது அவங்களுக்கு ராசி பொருத்தம் இருந்தாலும் கண பொருத்தம் இருந்தாலும் வசிய பொருத்தம் இருந்தாலும் மகேந்திர பொருத்தம் இருந்தாலும் இந்த 4 விதமான பொருத்தங்களில் ஏதாச்சும் ஒரு பொருத்தம் இருந்தால் திருமணம் செய்யலாம். ஓகேங்களா? அதே போல் இங்கே தின பொருத்தம் இருந்து யோனி பொருத்தம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா, அப்போ வசிய பொருத்தமோ அல்லது மகேந்திர பொருத்தமோ இந்த 2 பொருத்தங்களில் ஏதாச்சும் ஒரு பொருத்தம் இருந்தால் திருமணம் செய்யலாம். ஓகேங்களா? அதாவது யோனி பொருத்தம் இருந்து தின பொருத்தம் இல்லாமல் இருந்தால் ராசி, கணம், வசியம், மாகேந்திரம் இந்த 4 பொருத்தங்களில் ஏதாச்சும் ஒரு பொருத்தம் இருந்துச்சு அப்படின்னா மேட்ச் பண்ணலாம். அதே போல் தின பொருத்தம் இருந்து யோனி பொருத்தம் இல்லாமல் இருந்தால் வசியம் அல்லது மாகேந்திரம் இந்த 2 பொருத்தத்தில் ஏதாச்சும் ஒரு பொருத்தம் இருந்தால் மேட்ச் பண்ணலாம். ஓகேங்களா? இங்கே எக்ஸப்ஷனில் போகக்கூடாது. அதாவது தினம் பொருத்தம் இல்லை அப்படின்னும்போது ராசி பொருத்தமோ கண பொருத்தமோ இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அது கரெக்டாக இருக்கணும். அதாவது இங்கே நம்ம ஆல்ரெடி எக்ஸப்ஷனில் தான் போயிருக்கோம். அதாவது இங்கே ராசி அதிபதிகள் நட்பு கிரகங்களாக இருந்தாலும் ராசி அதிபதிகள் ஒரே கிரகமாக வந்தாலும் இந்த ராசி, கணம், ரஜ்ஜு, வேதை இதை பார்க்க தேவையில்லை அப்படின்ற எக்ஸப்ஷன்லாம் வந்துருக்குறோம். இருந்தாலும் இங்கே தின பொருத்தம் இல்லை அப்படின்னும்போது ராசி பொருத்தம் இருந்தால் மேட்ச் பண்ணலாம் அப்படின்ட்டு வர்றதுனால இந்த ராசி பொருத்தமோ கண பொருத்தமோ இல்லாத பட்சத்தில் இந்த ராசி அதிபதி நண்பர்களாக தானே இருக்காங்க, அதனால் தினம் பொருத்தம் இல்லாதது ஓகே தானே அப்படின்ற மாதிரி ஆப்ஷனுக்கு வர வேணாம். ஓகேங்களா? ராசி பொருத்தம் அல்லது கண பொருத்தம் கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா வசிய பொருத்தமோ அல்லது மாகேந்திர பொருத்தம் இருக்கணும். ஓகேங்களா? இந்த 4 பொருத்தத்தில் ஏதாச்சும் ஒரு பொருத்தம் கண்டிப்பாக இருக்கணும் தினம் பொருத்தம் இல்லாத பட்சத்தில். அதே போல் யோனி பொருத்தம் இல்லாதப்போ வசிய பொருத்தமோ அல்லது மகேந்திர பொருத்தமோ ஏதாச்சும் ஒன்று இருக்கணும். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த தின பொருத்தமும் இல்லை யோனி பொருத்தமும் இல்லை, 2 பொருத்தமே வரல. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு வசியமும் மாகேந்திரமும் இந்த 2 பொருத்தங்கள் இருந்தால் மேட்ச் பண்ணலாம். 1 இதுக்கடுத்ததாக ராசி பொருத்தமும் வசிய பொருத்தமும் இருந்தாலும் மேட்ச் பண்ணலாம். அதே போல் கண பொருத்தமும் வசிய பொருத்தமும் இருந்தாலும் மேட்ச் பண்ணலாம். இதுக்கடுத்ததாக ராசி பொருத்தமும் மகேந்திர பொருத்தமும் இருந்தாலும் மேட்ச் பண்ணலாம். அதுக்கடுத்ததாக கண பொருத்தமும் மாகேந்திர பொருத்தமும் இருந்தாலும் மேட்ச் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த 5 விதமான அமைப்பு வருது. அதாவது தின பொருத்தமும் யோனி பொருத்தமும் 2 பொருத்தமே இல்லாத பட்சத்தில் வசியம் மாகேந்திரம் இருந்தால் ஓகே. அதே போல் ராசி வசியம் இருந்தாலும் ஓகே, கணம் வசியம் இருந்தாலும் ஓகே, ராசி மாகேந்திரம் இருந்தாலும் ஓகே, கணம் மாகேந்திரம் இருந்தாலும் ஓகே. ஓகேங்களா? சரி, நம்ம அடுத்த வீடியோவில் வேறு ஒரு விஷயத்தை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.